walk this out வந்திருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹலோ மக்களே, வெல்கம் டு விபாஸ் வானவில். குட் மார்னிங். இப்போ நம்ம இன்னைக்கு டேவை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா கிரிண்டல்வேல்டுன்னு ஒரு பிளேஸ்க்கு போக போகிறோம். அது இங்கேருந்து ஒரு 40 மினிட்ஸ் ட்ரெயினில். ஸோ இங்கே டிரான்ஸ்போர்ட்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்விட்சர்லாந்து வரும்போது மெயினாக ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முதல் விஷயம், நீங்கள் வர முதல் நாள் என்றைக்குமே ட்ராவலில் தான் போயிடும். நேற்று ஃபுல்லாக ட்ராவலில் போச்சு. நாங்கள் ஈவினிங் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இன்றைக்கி தான் நாங்கள் எங்களோட ஃபஸ்ட் டே ஆஃப் விசிட்டிங் ஆரம்பிக்கிறோம். ஸோ இன்றைக்கி எங்களோட சேர்ந்து நீங்களும் கிரிண்டல்வேல்ட் ட்ராவல் பண்ண போகிறீங்க. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு கிளம்பலான்னு பார்த்தா நாங்கள் ஒரு பெரிய நாய் சாப்பிடும்போது வந்துச்சு. பார்த்தோன்னே டக்குன்னு பயந்துட்டோம். இப்போ நாங்கள் பஸ் ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் 105 பிடிச்சி இந்த வில்டர்ஸ்வில் போயிட்டு அங்கேருந்து கிரிண்டல்வேல்ட் போகிறோம். பஸ் ஸ்டாப்பு ரயில்வே ஸ்டேஷன் கூட அழகாக இருக்கிறது இந்த ஊர் தான்லாம். இங்கே லீவுங்க, அதனால் இங்கே எல்லாருக்கும் சுற்றி பார்க்குறதுக்கு கூப்பன் கொடுத்துருக்குறாங்க. ட்ரெயின் எல்லாம் செம்ம க்ரௌடாக இருக்குது. இந்த ஊரோட ரயில்வே ஸ்டேஷன் பாருங்கள், மலைக்கு நடுவில் எவ்வளோ அழகாக இருக்குது. போகிறது இங்கே நிற்கிறது ஒரு ஹிஸ்டாரிக் ரயில்வே ஸ்டேஷன். நாங்கள் போன தடவை இந்த ட்ரெயினில் தான் அந்த ஜேம்ஸ் பாண்டோட பிளேஸ்க்கு போனோம். அந்த ரொட்டேட்டிங் ஹோட்டல்லாம் இருக்கும் அந்த இடத்துல. மக்களே, கிரிண்டல்வேல்ட் இறங்கிட்டோம். செம்ம கூட்டம். இது கிரிண்டல்வேல்டோட ரயில்வே ஸ்டேஷனு. ஸோ நம்ம வெல்டர் ஆஃப்லேருந்து நாங்கள் இறங்கி இங்கே வந்தோம். இன்டர்லேக்கன் ஓஎஸ்டிலேருந்து கூட இங்கே இறங்கி வரலாம். இங்கே தான் நிறையா ஹோட்டல்ஸ் இருக்குது. ஃபுல்லி இங்கே ஹோட்டல்ஸ் இருக்கும். இங்கே இந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு ஸ்டாப்பு மேலே கொண்டோலான்னு ஒன்று இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொரு ட்ரெயின் மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே பக்கத்துலேருந்தே டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஈஸியாக இருக்குன்றதுக்காக இந்த சரௌண்டிங்கில் தான் எல்லோரும் ஹோட்டல்ஸ் பார்ப்பாங்க. ஸோ இங்கே கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் இருக்கும். நாங்கள் புக் பண்ண ஹோட்டல் 2 நாளைக்கு நாங்கள் 380 பவுண்டு கொடுத்துருக்குறோம். $122 இந்த பஸ்ஸு பிடிக்கணும். கை நீட்டாக நிறுத்துவாங்க. இங்கேருந்து நாங்கள் ஹோட்டலுக்கு பெட்டி எடுத்துகிட்டு போகிறது கஷ்டம். ஸோ அதனால் அப்படியே பஸ்ஸில் ஏறி போயிட்டுருக்குறோம். இல்லை நடந்து கூட போகலாம், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இதோ நாங்கள் பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே ஹோட்டல் ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் தான் பஸ்ஸில் வந்திருப்போம். இதுதான் எங்களோட ஹோட்டல். ஹோட்டலுக்கு எதிர்க்க பாருங்கள் எப்படி இருக்குது, சான்ஸ் இல்லை. மக்களே, நாங்கள் ஹோட்டல் வந்துட்டோம். இப்போ இங்கே என்னென்னா ஈவினிங் தான் செக்இன். இங்கேன்னு இல்லை, யூகே யூரோப் எல்லா இடத்துலையுமே ஈவினிங் தான் செக்இன். இப்போ நாங்கள் மார்னிங் இப்போ 10:30 ஆகுது. ஸோ நாங்கள் எல்லாத்தையும் லக்கேஜ் ஸ்டோர் ரூமில் வச்சுட்டோம், லாக் பண்ணிட்டோம். நாங்கள் இன்றைக்கி சுற்றி பார்க்க போகிறோமோ அதை சுற்றி பார்த்துட்டு ஈவினிங் நாங்கள் லக்கேஜ் எடுத்துகிட்டு செக்இன் பண்ணுறோம். ஸோ இதான் ப்ரொசீஜர். இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னா ஃபஸ்ட்டுன்ற ஒரு இடத்து, அது ஃபஸ்ட்டுன்னு சொல்லக்கூடாது, ஃபியஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஃபியர் சொல்லுவோம்ல, ஃபியஸ்ட். ஸோ நம்ம இப்போ ஃபியஸ் தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு அங்கே நம்ம அப்படியே எல்லாத்தையும் சுற்றி பார்க்கலாம். ஸ்விட்சர்லாந்துக்குள்ளே நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய வகையான பாஸ் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான பாஸ் தான் ஸ்விஸ் ட்ராவல் பாஸ். இதில் நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். உங்களுக்கு சில இடத்துல ஆஃப் கொடுத்துருப்பாங்க, ஆஃப் டிக்கெட் கொடுத்துருப்பாங்க. இப்போ இதுக்கு ஒரு ரேட் கொடுத்து தான் நம்ம இதை வாங்குகிறோம்.
இதை பற்றின இன்னும் அதிகமான தகவல் வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன் ஷெங்கன் வீசா பற்றி. அதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக பாருங்கள். இந்த கிரிண்டல்வால்ட் ஃபர்ஸ்ட் டிக்கெட் வந்து ஃபியஸ்ட் 64 Swiss francs ஒருத்தருக்கு. அது ஸ்விஸ் ட்ராவல் பாஸ் வச்சுருந்தீங்கன்னா ஒருத்தருக்கு 32 Swiss francs. ஸோ எங்கள் 2 பேருக்கும் சேர்த்து 64 Swiss francs வந்துருக்கு. அப்ராக்சிமேட்டாக 60 pounds. நம்ம ஊர் காசுக்கு ஒரு 6,000 ரூபாய் இருக்கும். ஆக்சுவலாக வந்து நாங்கள் போன தடவை இன்ஃப்ரோ யாக் போயிருந்தோம். அதுக்கு அங்கே போயிருந்தானா அதோட இது வந்து ஃப்ரீயாக வருது. இது நாங்கள் பே பண்ணணும்னு அவசியமே இல்லை. எங்களுக்கு இது போன தடவை தெரியல. இந்த தடவை யாராவது வந்து ஸ்விட்சர்லாந்து வரீங்க அல்ல இன்ஃப்ரோ யாக் வந்து நீங்கள் டிக்கெட் எடுக்கிறீங்கன்னா இது உங்களுக்கு ஃப்ரீயாக வருது. கிரிண்டல்வால்ட் அதோட சேர்த்து கவர் பண்ணிக்கோங்க 2 நாள் கன்னியஸாக. இது ஏன்னா இங்கேருந்து பக்கத்தில் இருக்கிற நெக்ஸ்ட் முன்னாடி ஸ்டாப் தான் நாங்கள் இறங்கணும் இல்லையா ட்ரெயினில். அதுக்கு முன்னாடி ஸ்டாப் தான் வந்து இன்ஃப்ரோ யாக் போகிறதுக்கு ட்ரெயின். அந்த ஸ்டாப்பில் இறங்கி டெர்மினலில் இறங்கி அவங்க வந்து அந்த இதுக்கு டெர்மினல் தானே இறங்குனாங்க. ஸோ அங்கே இறங்கிட்டு நம்ம இன்ஃப்ரோ யாக் ட்ரெயின் பிடிச்சி அங்கே போகிறாங்க. ஸோ ரெண்டும் பக்கத்தில் தான் இருக்குது. பண்ணானா சேர்த்து பண்ணுங்கள். 2 டேஸ்க்கு வரும்னு நினைக்கிறேன். அது ஸ்விஸ் ட்ராவல் பாஸாக இருந்தானா அதுலேயே உங்களுக்கு ஆஃப் வந்துட்டு இதுவும் ஃப்ரீயாக கவர். லைக் இன்ஃப்ரோ யாக், அதுக்கப்புறம் சில ஷில்டன் ஹார்ன் அந்த மாதிரி இடத்தெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா 80 pounds வருதுன்னா 40 pounds கொடுக்கணும். ஸோ அந்த 40 pounds இருந்தாலும் அது 195 சம்திங் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். நான் நேரில் வாங்கினா க்யூவில் வர மாதிரி இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கிறது பெட்டர். நம்ம இதில் தான் ஏற போகிறோம். இந்த இடத்துல பண்ணுறதுக்கு 4 ஆக்டிவிட்டி இருக்குங்க. ஒன்று பால்காப்சி லேக் போகணும், ட்ரெக்கிங் மாதிரி போயிட்டு வரணும். இன்னொன்று ஃபியர்ஸ் ஃப்ளையர். அந்த இதில் வந்து நம்ம மேலேருந்து கீழே இறங்குறதுக்கு ஒரு கயர் மாதிரி இருக்கும், அதில் தொங்கி கீழே அப்படி போகிற மாதிரி இருக்கும். அது ஒரு ஆக்டிவிட்டி. இன்னொரு ஆக்டிவிட்டி வந்து கிளிஃப் வாக் அப்படின்னு ஒன்று இருக்கும், ஃபியர்ஸ் கிளிஃப் வாக். அதில் நடந்து போயிட்டு அங்கே ஒரு ஃபியர்ஸ் வியூ இருக்கும், அதை பார்க்குறது. இந்த 4 ஆக்டிவிட்டி இன்றைக்கி நம்ம இதில் எவ்வளோ முடிக்க முடியுன்றதை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். டிசார்ட்டோடதுங்க ரொம்ப உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் டிசார்ட் வாட்ச் எவ்வளோ ஃபேமஸ்னு. இப்போ வந்து மேலே கிளிஃப் வாக்குக்கு வந்து 20 நிமிஷம் நடக்கணும். அந்த லேக்குக்கு வந்து 50 minutes நடக்கணும். அதாவது எங்களுக்கு 1.5 மணி நேரம் நடக்கணும். அப்படியே இந்த லொக்கேஷன் வேறு லெவலில் இருக்குல்ல. பரவாயில்ல. லேக்கு கீழே தானே இறங்குறாங்க. லேக்குக்கு மேலே போகணும் போல இருக்கு. 50 minutes நடந்து போகலாமா? அப்படி அந்த இடம் நல்லாயிருக்கும், போயிடலாம். இதோ மேலே போகணும். வாக்குக்கு இந்த பக்கம் போகணுமா? அந்த பேச்சால்ப்சி அது அதுக்கு இந்த பக்கம் போகணுமா? ஸோ நம்ம பாக்கால்ப்சி. ஸோ நம்ம இப்போது ஃபஸ்ட்டு கிளிஃப் வாக் போகிறோம். Do you want us to take a photo? You together? It's okay. Thank you. கீழே பார்த்தா கீழே குனிஞ்சு போவா. இன்னும் குனிஞ்சு போகணுமா? குனிஞ்சு போ, அதுதான் சொல்ல வந்தேன். மண்டை பத்திரம் ஃபோன் பத்திரம். இங்கே குனியணும். உனக்கு குனியணும், எனக்கு குனியணும்னு அவசியம் இல்லை. யோ கீழே பாரு. நான் எதுக்கு கீழே போகணும்? போ. எனக்கு கீழெல்லாம் பார்க்க சொல்லாது.
என்ன தெரிகிறது இதில் பார்த்தா? பிராண்டட் கண்ணாடி போட்டாலும் கண்ணாடி எடுத்தா தாண்டா கண்ணு நல்லா தெரியுதுன்னு. நீ பிராண்டட் போட்டிருக்கேன்னு சொல்லி காட்டுற. அது ஆஃபரில் வாங்கினதே சொன்னேன்னா. உள்ள ஒன்றுமே இல்லை, கண்ணாடி கிட்ட பார்க்குற வேற ஒன்றும் இல்லை. இதே நீ எங்கே போ, நான் இங்கே எடுக்கிறேன். நீ அங்கே நடந்து போ, அந்த இடத்துல போ. பேசு, தைரியமா நாளாச்சே. அட போயா. கீழே பயங்கரமா இருக்கு. என்ன இருக்கு? கீழே பயங்கரமா இருக்கு. கீழே ஒண்ணுமே இல்லை. இரு, கிளிஃப் வாக் டெசார்ட் வந்திருக்கோம். மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே பாரு. பார்த்த இதெல்லாம் எனக்கு அல்வா சாப்பிட்ற ஆடுது. இது ஷேக் ஆகுது பாரு. ஆடுது. ஆமாம், நான் நல்லா பாட்டு பாடுறேன். வேணும் நான் மட்டும் நடந்து வந்தனால ஆடலன்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாரும் நடக்கும்போது ஆடுது. மெதுவா நட. அந்த பக்கத்தில் வீடு. திரும்பி இப்படி தானே வருவோம்? தெரியலையே, இப்படி கிடையாதுன்னு நினைக்கிறேன், வேற வழி. இந்த த்ரில்லிங்கான வாக்கில் சைடில் இருக்கிற வேலிஸை சுற்றி பார்த்துட்டே போகிறது வேறு லெவல் ஃபீலுங்க. பின் என்ன சும்மாவா, இது ஸ்விட்சர்லாண்ட். கண்டிப்பாக ஒரு இடமும் சீனிக்காக தான் இருக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த கிரிண்டல்வேல்ட் வந்து நீங்கள் இப்போ பார்க்குறதுக்கு வேறு மாதிரி இருக்கு இல்லையா சம்மரில். நீங்கள் வின்டரில் பார்த்தீங்கன்னா சுற்றி ஐஸ் கட்டியோட அது வேறு மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது ஆட்டம் சீசன் தான். ஆனாலும் எங்களுக்கு வந்து சம்மர் வந்து கொஞ்சம் லாங் ஆகிடுச்சு. அதாவது சம்மர் வந்து நீடிக்குது, அந்த மாதிரி வெதர் ரிப்போர்ட் வந்துடுச்சு. அதனால் இங்கே ஹாட்டாக தான் இருக்குது. இங்கே இருக்கிற இந்த 25 டிகிரி செல்சியஸில் எப்படி வந்து அந்த ஐஸ்லாம் இல்லாமல் எப்படி இருக்க போகுதுன்னு யோசிச்சானா, இப்படியும் பார்க்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்பவே அழகாக இருந்தது. இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் கூட இருக்குது, சின்னதாக. இந்த மாதிரி பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குல்ல. அந்த பனி மேலே சூப்பராக இருக்குது. இவங்களோட ஃப்ளாகும் வந்து அதுக்கேற்ற மாதிரி அழகாக இருக்குது, அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி. ப்ளஸ்ஸு அந்த ரெட் கலர் இருக்குல்ல, அவங்க யோசிச்சு தான் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எது ஒயிட்டுக்கு ரெட்டு சூட் ஆகுண்ணா? ஒயிட் இந்த கலர்ஸ்க்கே அந்த கலர் நல்லாயிருக்கு. நம்ம அந்த கார்னர் போகிறோம். ஸ்காட்லாண்ட் கோல்டா ஸ்விட்சர்லாண்ட் கோல்டா? ஸ்காட்லாண்ட் தாங்க கோல்டு. ஸ்காட்லாண்ட் தான் கோல்டு. செம்ம கோல்டு, வேர்க்குது. நான் ஏன் இந்த ஜாக்கெட் போட்டு வந்தேன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இங்கே நடந்து வர்றது கூட வந்து அவ்வளோ கஷ்டமாக இல்லைங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் அங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக நிற்கிறோம் இல்லையா, அது வந்து க்யூ வந்து வெயிட் பண்ணி நிற்கிறாங்க. அவங்க டிசைனாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க. கொஞ்சம் அது டைம் எடுக்குது, அதுதான் ரொம்ப டைம் எடுக்குது. வந்துட்டோம்.
Swiss knife. Swiss watch. நல்லா இருக்குல்ல? இங்கே பாரு இதெல்லாம் 149. இந்த மொத்த கொண்டோல நாங்கள் 2 பேர் மட்டும்தான் இருக்கிறோம். செம்மையாக இருக்கீங்க. ஹாய். இந்த மாதிரி பிளேஸ்க்கு வரும்போது இந்த ஜிப்லைன் அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அங்கே ஒரு 2-3 ஹவர்ஸ் நாங்கள் அந்த க்யூவில் நின்றனால எங்களுக்கு அந்த ஜிப்லைன் வந்து ஆல்ரெடி புக் ஆகிடுச்சு. எங்களுக்கு அங்கே போகும்போது எங்களுக்கு அங்கே சீட்ஸ் இல்லை. ஸோ அதனால் நாங்கள் மறுபடியும் கீழே இறங்குறோம். லேக்குக்கும் போக முடியாது. ஏன்னா லேக்குக்கு ட்ரெக்கிங் போயிட்டு திரும்ப வந்தானா அது லேட் ஆகிடும். எங்களுக்கு 2 நாள் தான் இந்த சரௌண்டிங்கில் நாங்கள் இருக்க போகிறோம். அந்த 2 நாளில் வந்து எங்களால் முடிஞ்ச வில்லேஜஸை பார்க்கணுன்னு பிளான் பண்ணிருக்கோம். அதனால் இப்போ நேராக நாங்கள் வெங்கன் போகலான்னு பிளான் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கு நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் வெங்கனுக்கு எப்படி போகணும், என்னென்ன பண்ணணும், அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வரும். Till then, stay tuned. Tata, bye bye from Vidya Paul. Vipas Vanawil. Bye bye.